ஒரு 12 தக்காளி எடுத்துக்கலாம். அதை வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை. சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு 10 பூண்டு பல்ல உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம், சின்ன வெங்காயத்தை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை. எண்ணெய் சூடாயிருச்சு, இப்போ தாளிக்கிற பொருளெல்லாம் போட்டுக்கலாம். அது கூடவே பூண்டை போட்டுட்டு, அது கூடவே வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அது கூடவே எடுத்து வச்ச தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையே அது கூடவே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து காஞ்ச மிளகாய், இதுக்கு ஒரு 2-3 போட்டால் நல்லாயிருக்கும். நான் வந்து பச்சை மிளகாய் பழுத்தது, அது போட்டால் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால் அதுவும் போட்டுக்கிறேன். இது பழுத்த பச்சை மிளகாயில் சட்னி எல்லாம் அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா வதக்கியாச்சு. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன், பிளைன் மிளகாத்தூள். காரம் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி தான், காரம் புளிப்பு எல்லாமே அவங்கவுங்க வீட்டு டேஸ்ட்டை பொறுத்து. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அந்த பழுத்த பச்சை மிளகாய் வந்து நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு, அதனால் நான் வந்து அது 2 போடுறேன். இதுவும் காரம் வந்து அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி. தக்காளி நிறைய தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து இது ஒரு 5 விசில் விட்டுட்டேன். 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம், அதை கொதிக்க விட்டுக்கலாம். இது வந்து பூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் பூரிக்கு தான் இதை வந்து நான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை நான் வச்சுருக்கேன். குருமா, கிழங்கு, பூரி கிழங்கு இப்படியே சாப்பிட்டதுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு கடை மாதிரி கடைஞ்சி விட்டுறலாம், அதை வந்து ஸ்பூன்லேயே அந்த தக்காளி தொக்க கடைஞ்சி விட்டுறலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம். இது சுட சுட பூரியோடு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ.